சாப்பாடு நம்ம சுறுசுறுப்பா இருக்கிறதுக்காக தான் சாப்பிட்றோம். ஆனா இப்பெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதும் சுறுசுறுப்பு குறைஞ்சு மந்தமா மாறிடுது. அப்படின்னா நாம எடுத்துக்கிற உணவோட அளவு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். நம்மளோட வயிற்றை கவனிக்கிறது மூலமா சாப்பாட்டோட அளவை ரொம்ப சரியா முடிவெடுக்க முடியும். நம்ம ஏப்பம் விடுறத வச்சு வயிறு நிறைஞ்சிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுமா? எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இரைப்பை காலியா இருக்கும் போது நம்ம வயிற்றுல காற்று நிரம்பி இருந்தாலும் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சதும் ஏப்பம் வந்துடும். அதே மாதிரி செரிமான கோளாறு, டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு தண்ணி குடிச்சாலும் சும்மா இருக்கும் போதும் கூட ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும். அதனால ஏப்பம் அப்படிங்கிறது